ஒரு பக்கம் விஞ்ஞான வளர்ச்சி விண்ணை எட்டிக் கொண்டிருந்தாலும் மறுபக்கம் மாயம், மந்திரம், தந்திரம் என நகைப்பை ஊட்டும் சில விஷயங்களும் உலகில் இருக்கத்தான் செய்கின்றன. அந்த வகையில் நமக்கு அறிமுகமானவர் தன்னை மழை சித்தர் என்று சொல்லும் விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவராவார். இவர் தன்னை பற்றி கூறும்போது, தான் கடந்த 5 வருடங்களாக தமிழகம் எங்கும் பயணம் செய்து அப்பகுதிகளில் சூரியனையும் சந்திரனையும் வேண்டி மழை பொழிய வைத்திருப்பதாக கூறி அதற்கு ஆதாரமாக உள்ளூர் பத்திரிகை குறிப்புகளை காண்பிக்கின்றார். நேற்று காஞ்சிபுரம் வந்த இவர் காஞ்சிபுரத்தில் தான் மழை பொழிய இறைவனை வேண்டியிருப்பதாகவும் இன்னும் சரியாக 1 மாதத்திற்குள் காஞ்சிபுரம் உட்பட மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் 3 முறை பலத்த மழை பொழியும் என்றும் கூறியுள்ளார். 2005 கூட இங்கே காஞ்சி மாவட்டத்தில் ஒரு மாதம் தங்கியிருந்து எஸ்வி சக்கராயில் தங்கியிருந்து 1 மாதம் நல்லா மழை பெஞ்சது. காஞ்சி மாவட்டம் மெட்ராஸ்லேயே காஞ்சி மாவட்டம் தான் நல்லா மழை பெஞ்சது. போன வருஷம் முந்தின வருஷம் நான் என்னால் வரவழைக்க முடியல. நான் வரலை. இங்கே நான் இமயமலை சென்றுட்டேன். இன்றைக்கு 5/4/2007 வந்திருக்கேன். 2 நாட்களாக இப்போ காஞ்சியம்மன் கோயிலில் பிரார்த்தனை பண்ணேன். இன்றைக்கி தான் செய்தியில் மாவட்டம் முழுவதும் பெய்யும். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் முடிவதற்குள் அடுத்த மாதம் 5க்குள்ளே 3 மழை பலத்த மழை காஞ்சி பகுதியில் நல்லா மழை பெய்யும். இது நான் அந்த பூமியுடைய சுட்டை உடம்பில் வாங்கி ஆப்பிள் ஆரஞ்சு போன்ற கனிகளை சாப்பிட்டு உடம்புல உள்ள 9 வாரத்தை சுத்தப்படுத்தி 9 நவக்கிரகங்களுக்கு கவலைப்பட்டு கண்ணு தெரிஞ்ச ராஜகரம் சூரியன் சந்திரன் நேரடி கவலைப்பட்டு சிறுப்பணியாமல் நடந்து எண்ணெய் தேய்ச்சி குளித்து கடல் நீரிலும் மழை நீரிலும் குளித்து தான் நான் மழை வரைக்கேன். இயற்கை மழை தான் வரைக்கேன். நான் மேஜிக் பற்றியெல்லாம் காமிக்கல. எப்பயும் பெய்யக்கூடிய மழை வரவழைக்கிறேன். காவேரி, கிருஷ்ணாநதி, பெரியார் போன்ற அடுத்த மழை கையேந்த அளவுக்கு இயற்கை மழையை நான் தமிழ்நாடு போனால் இப்போ வர வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் அடுத்த கட்டமாக இன்னொரு 3 தினங்களுக்குள்ள தமிழகம் எங்கும் நல்ல மழை பெய்யும். தொடர்ச்சி அந்த மாதத்தில் 3 மழை வர வைக்க ஐப்பசி காத்தையை கூட அந்த கிளைமேட் கொடுத்து நான் மழை வர வைக்க என்னால் முடியும். இந்த மாதம் எல்லா அணைகளிலும் நீர்மட்டத்தை உயர அளவுக்கு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த 1 மாதத்துக்குள்ளே எல்லா அணைகளிலும் நீர்மட்டம் உயர அளவுக்கு நல்லா மழை வர காஞ்சியம்மனை நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். பதின் கவர்னர் இரா கனக சுப்புரத்னத்தின் நம்பிக்கையை பெற்றதாக கூறும் இவர், தன்னை பரீட்சிக்க விரும்புபவர்கள் தன்னை எப்போது வேண்டுமானாலும் தொலைபேசியில் அழைக்கலாம் என்று கூறினார். 1 மாதம் காத்திருப்போம், கொளுத்தும் கோடையின் வெம்மையை தணிக்க இம்மாதம் மும்மாறி பொழிகிறதா என்று